பிரித்தானியா தமிழர் பேரவை ஈழ தமிழர்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிகளுக்கு, போர் குற்றங்களுக்கு, இனப்படுகொலைக்கு சர்வதேச அளவில் விசாரணை கேட்டு நடத்துகிற ஒரு மாநாடு ஒரு நல்ல துவக்கமாகும். இந்த மாநாட்டில் கட்சி வேறுபாடு இன்றி பல்வேறு கட்சிகளை சேர்ந்த தமிழர்களும் லண்டனில் கூடுவதும், அதற்கு லண்டனில் உள்ள முக்கிய அரசியல் கட்சிகளின் ஆதரவு கிடைத்திருப்பதும் தமிழர்கள் மீது மிகுந்த, தமிழர்களுடைய பிரச்சனையில் மிகுந்த நம்பிக்கையை ஊட்டியிருக்கிறது. இந்த மாநாடு முழுமையாக வெற்றி பெற்று ஈழ தமிழர்களின் நியாயமான கோரிக்கைகளை முன்னெடுத்து செல்வதற்கு மிகுந்த அளவில் பயன்படும் என்ற நம்பிக்கையோடு மாநாடு வெற்றி பெற திராவிடர் விடுதலை கழகத்தின் சார்பில் எங்களுடைய வாழ்த்துகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்வோம்.